வணக்கம். நமஸ்தே. மனதில் ஹிந்தி சேனலில் உங்களை வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நாம் தக்ஷிண பாரத் இந்தி பிரச்சார சபாவின் பிராத்தமிக் பாட்டிய புஸ்தக் என்ற நூலிலிருந்து பத்ய பாக் 2 பத்ய பட்னே வாலே ஹேன் பகுதி 2 கவிதைகள் படிக்கவிருக்கின்றோம். இந்த பதிவில் 5வது கவிதை சீக்கோ. சீக்கோ சீக்கோ என்றால் கற்றுக்கொள். பிருஷ்ட சங்கியா 66, பக்கம் எண் 66. கவிதையை பார்க்கலாமா? फूलों से नित हंसना सीखो, भंवरों से नित गाना, तरु की झुकी डालियों से नित सीखो शीश झुकाना. फूलों से नित हंसना सीखो, பூக்களிலிருந்து எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்க கற்றுக்கொள். நித ஹசனா என்றால் எப்பொழுதும் சிரித்து கொண்டு இருத்தல். சீக்கோ என்றால் கற்றுக்கொள். பூக்களிடமிருந்து எப்பொழுதும் சிரிப்பதை கற்றுக்கொள். பௌரோ சேனித்த கானா, பௌரே என்றால் வண்டுகள். வண்டுகளிடமிருந்து பாட கற்றுக்கொள். வண்டுகள் எப்பொழுதும் ரீங்காரமிட்டு கொண்டே இருக்கின்றன அல்லவா? அதை போல வாழ்க்கையை ஒரு சங்கீதமாக எடுத்துக்கொண்டு ஆனந்தமாக இருக்க கற்றுக்கொள். பௌரோ சேனித்த கானா, வண்டுகளிடமிருந்து எப்பொழுதும் பாடிக்கொண்டிருக்க கற்றுக்கொள். तरु की झुकी डालियों से नित सीखो शीश झुकाना. தரு என்றால் மரம். ஜுகி டாலியா என்றால் வளைந்திருக்கின்ற கிளைகள். பல கிளைகள் வளைந்து இருக்கும். அதில் அமர்ந்து கூட மக்கள் விளையாடுவார்கள். ஜுகி டாலியா வளைந்திருக்கின்ற தாழ்ந்திருக்கின்ற கிளைகளிடமிருந்து நித சீக்கோ எப்பொழுதும் கற்றுக்கொள். சீஷ் ஜுகானா, சீஷ் என்றால் தலை. தலை வணங்க கற்றுக்கொள். அதாவது வினயமாக பணிவாக இருக்க கற்றுக்கொள். மரக்கிளைகளிடமிருந்து, வளைந்திருக்கின்ற மரக்கிளைகளிடமிருந்து எப்பொழுதும் வணக்கமாக இருக்க, இணக்கமாக இருக்க, பணிவாக இருக்க கற்றுக்கொள். அடுத்த பத்தி. मछली से सीखो, स्वदेश के लिए तड़प तड़प कर मरना. மச்சிலி சே, மச்சிலி என்றால் மீன். மீன்களிடமிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? சீக்கோ கற்றுக்கொள். ஸ்வதேஷ் கே லியே தடப் தடப் கர் மர்னா, நமது தேசத்திற்காக. ஸ்வதேஷ் என்றால் நமது தேசம். நமது தேசத்திற்காக தடப் தடப் கர் துடி துடித்து இறத்தல். மீன்கள் தண்ணீரை விட்டு எடுத்து விட்டால் இறந்து போய்விடுகின்றன அல்லவா? அதை போல நமது தேசத்திற்காக நாம் வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள் மீன்களிடம் இருந்து என்று இந்த வரிகளில் கவிஞர் கூறுகின்றார். பத்ஜட் கே பேடோ சே சீக்கோ, துக்மே தீரஜ் தர்னா. பத்ஜட் என்றால் இலையுதிர் காலம். இலையுதிர் காலத்தில் இலைகள் எல்லாம் விழுந்து விடுகின்றன. அப்பொழுதும் மரம் தைரியமாக இருக்கின்றது அல்லவா? அதுபோல பத்ஜட்கே பேடோ சே சீக்கோ, இலையுதிர் காலத்து மரங்களிடமிருந்து கற்றுக்கொள். பேடோ சே சீக்கோ, மரங்களிடமிருந்து கற்றுக்கொள். பேடு என்பது மரம், அதன் பன்மையும் பேடுதான். ஆனால் இங்கே சே என்ற வேற்றுமை உருபு வந்திருப்பதன் காரணமாக பேடோ என்று மாறியுள்ளது. இது ஒரு சிறிய இலக்கணம். பத்ஜட்கே பேடோ சே சீக்கோ, இலையுதிர் காலத்து மரங்களிடமிருந்து கற்றுக்கொள். துக்குமே தீரஜ் தருணா, துக்கம் வரும்பொழுது தைரியமாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள். தீரஜ் என்றால் தைரியம். दीपक से सीखो, दीपक से सीखो जितना हो सके अंधेरा हरना. தீபக் சே சீக்கோ, விளக்கிலிருந்து கற்றுக்கொள். தீபக் என்றால் விளக்கு. விளக்கிலிருந்து கற்றுக்கொள். ஜித்னா ஹோசக்கே அந்தேரா ஹர்னா, எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இருளை போக்க கற்றுக்கொள். ஹர்னா என்றால் தோற்கடிக்கச் செய்தல், விளக்குதல் என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். அந்தேரா என்றால் இருட்டு. இருட்டை விரட்டுகின்றது அல்லவா பிரகாசம். சிறிய விளக்காக இருந்தாலும் அது இருட்டை விளக்குகின்றது. எனவே
விளக்கிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? இருளை நீக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நாம் இருக்கும் இடங்களிலெல்லாம் நல்லதை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பொருள். ஜித்னா ஹோசக்கே, எந்த அளவு முடியுமோ என்பது பொருள். பிருத்வி சே சீக்கோ, பூமியிலிருந்து கற்றுக்கொள். பிருத்வி என்றால் பூமி, பூமியிலிருந்து கற்றுக்கொள். பிராணிக்கு சச்சி சேவா கருணா, உயிரினங்களுக்கெல்லாம் உண்மையான சேவை செய்ய வேண்டும் என்பதை, உயிரினங்களுக்கெல்லாம் உண்மையான சேவை செய்ய வேண்டும் என்பதை பூமியிலிருந்து கற்றுக்கொள். பிருத்வி சே சீக்கோ, பூமியிடமிருந்து கற்றுக்கொள். இந்த பூமி எல்லோரையும் தாங்குகின்றது அல்லவா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல என்று வள்ளுவர் கூறுகின்றார். தன்னை அகழ்வாரை என்றால் தோண்டுதல். பூமியை தோண்டுபவரை கூட அந்த பூமி தாங்குகின்றது. பிருத்வி சே சீக்கோ பிராணி கி சச்சி சேவா கர்னா. பிருத்வி சே சீக்கோ, பூமியிடமிருந்து கற்றுக்கொள். பிராணிக்கு சச்சி சேவா கர்னா, உயிரினங்களுக்கெல்லாம் உண்மையான சேவை செய்வதை பூமியிடமிருந்து கற்றுக்கொள். பிருத்வி என்றால் பூமி, பிராணி என்றால் உயிரினங்கள், சச்சி சேவா கர்னா உண்மையான சேவை செய்தல் என்பதை பூமியிடமிருந்து கற்றுக்கொள். பூமி பொறுமையாக இருக்கின்றது, எல்லோரையும் தாங்குகின்றது அல்லவா? எனவே பூமியை பொறுமைக்கு அடையாளமாக கூறுவார்கள். பிருத்வி சே சீக்கோ, பூமியிடமிருந்து கற்றுக்கொள். பிராணிக்கு சச்சி சேவா கர்னா, உயிரினங்களுக்கு உண்மையான சேவை செய்வதை பூமியிடமிருந்து கற்றுக்கொள் என்று கவிஞர் கூறுகின்றார். சரி, இப்பொழுது இந்த கவிதையில் இருக்கும் கடினமான சொற்களின் அர்த்தங்களை பார்ப்போமா? சப்தார்த். சப்தார்த் என்றால் சொற்களின் பொருள்கள். சீக்கோ, சீக்கோ என்றால் கற்றுக்கொள். ஹசுனா சிரித்தல். பௌரா வண்டு. தரு மரம். டாலியா கிளைகள். ஷீஷ் தலை. நித் தினமும். ஜுக்னா பணிதல். தடப்னா தவித்தல் துடித்தல். தீரஜ் தைரியம். பத்ஜட், பத்ஜட் என்றால் இலையுதிர், இலையுதிர் காலம், இலையுதிர் காலத்து மரம். ஹரணா, ஹரணா என்றால் போக்குதல். பிருத்வி, பிருத்வி என்றால் பூமி. இந்த கவிதை புரிந்ததா? இது உங்களுக்கு பயனுள்ளதாக தோன்றினால், பயனுள்ளது என்று நீங்கள் கருதினால் இதை சப்ஸ்கிரைப் செய்யலாமே. செய்கிறீர்களா? நன்றி, தன்யவாத்.